இங்க பாரு லட்சுமி, நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இவன் ஆபீஸ்க்கு லீவ் விட்டுருக்கேன். மற்றபடி இவன் பொறுப்பு மேல எல்லாம் எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை. வைக்கிறேன். அப்பா, நான் ஒரு காரியம் பண்ணியிருக்கேன். அது பொறுப்பானதா இல்லையான்னு நீங்களே பாருங்க. நம்ம டெம்போ டிராவலர் ஓவர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு. நம்ம கார் ஏசி ஆன் பண்ணி சும்மாவே நிற்குது. நம்ம லாரி 20 நிமிஷமா குடோனில் லோடு ஏற்றுறதுக்காக நிற்குது. டேய், இதெல்லாம் எப்படிடா உனக்கு தெரியுது? அது மட்டும் இல்லைப்பா, சாவி போட்டால் தெரியும். வண்டி போயிட்டு வந்த ரூட் பார்க்க முடியும். வண்டி ஓவர் ஸ்பீடில் போனாலும் தெரியும். சடன் பிரேக், சடன் ஆக்சிலேஷன் அப்ளை பண்ணாலும் தெரியும். வண்டியை வழக்கமாக போகிற ரூட் மாறினாலும் தெரியும். ஒரு குறிப்பிட்ட இடத்த ரீச் பண்ணால் தெரியும். ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஒவ்வொரு தடவை கடக்கும் போதும் தெரியும். எஸ்எம்எஸ் மூலமாகவே ஏர் கண்டிஷன் அண்ட் இக்னிஷன் ஆஃப் பண்ண முடியும். எப்படிடா? சூப்பர் சேஃப் 4-வீலர் செக்யூரிட்டி டிவைஸை நம்ம எல்லா வண்டியிலும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அதோட ஆப் நம்ம மொபைலில், டேப்ல எல்லாம் டவுன்லோட் பண்ணிட்டேன். சிஸ்டம் மூலமாக கூட சூப்பர் சேஃப் வெப்சைட்டில் இன்ஃபர்மேஷன் செக் பண்ணலாம். அண்ட் இது எங்கே இருந்தால் வேணால் ஆக்டிவேட் அண்ட் டீஆக்டிவேட் பண்ணலாம். நம்ம வெஹிக்கிள்ஸோட ஒவ்வொரு அசைவும் நமக்கு தெரிய வரும். ஸோ நம்ம வெஹிக்கிள்ஸ் எல்லாம் 100% சூப்பர் சேஃபாக இருக்கும். டேய், பிரில்லியன்டா. உங்கள் பையன்ப்பா, பொறுப்பாக தான் இருப்பேன். சூப்பர் சேஃப்.